ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், vlog பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு ஒரு பெஸ்ட்டான ஒரு இடத்துக்கு போகலாம், ஆனால் கொஞ்சம் கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சி நாங்கள் போன இடம் தான் காசிமேடு பீச்சு. இப்போ நம்ம போயிட்டுருக்கோம், ஜாலியாக போயிட்டுருக்கோம். காசிமேடு நடுக்கடலில் போக போகிறோம். இப்போ நம்ம நல்லா போயிட்டுருக்கோம், ஃபாஸ்ட்டாக போகலாம் வாங்க. இப்போது நம்ம ஸ்ட்ரைட்டாக போய் சிக்னலில் போய் லெஃப்ட் எடுத்து ஸ்ட்ரைட்டாக போனால் வந்துடும். வாங்க போகலாம். செம்ம ஜாலியாக இருக்குது. காற்று இங்கேயே அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கே போனோடனே எப்படி இருக்கும்னு தெரியல. நடு கடலில் போக போகிறோம். அந்த கிட்ட போய் நிற்க போகிறோம், அந்த எக்ஸாண்டை. வாங்க போகலாம்.